ஹலோ எவ்ரிவன், மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கட்லா மீன் எடுத்திருக்கேன். அடுத்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் கோகோனட் எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு பாதி தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 5 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் தேங்காயும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறமா இதிலே மிளகாய்த்தூளும் கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுறலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து வெந்தயம் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இதில் நம்ம வதக்க போகிறது இது மட்டும்தான். மற்ற எல்லாமே நம்ம பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிட்டோம். நல்லா வெங்காயத்தோட கலர் மாறணும், அந்த அளவுக்கு வதங்க விட்டுருங்க. இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த எண்ணெயிலே கொதிக்க விடுங்க கொஞ்ச நேரம். நல்லா நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு இது கொதிக்கட்டும் எண்ணெயிலே. மூடி வச்சு சிம்மிலே கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். அடுத்து புளி கரைச்சி எடுத்துக்கலாம். புளி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி 5 தக்காளி சேர்த்துருக்கனால கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். நான் புளி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இருக்கும். அதை அப்படியே கரைச்சி அதோட தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு கொதிக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பு, காரம் எல்லாம் பார்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வெல்லம் மட்டும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக தான். வெல்லம் சேர்த்துட்டு அதுவும் கரைஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்க்கும்போது அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க. வெல்லம் சேர்க்க வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் வெல்லம் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த புளிப்பு சுவையை ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் நம்ம வெல்லம் சேர்க்குறதே. இப்போ இதில் நம்ம கழுவி வச்சுருக்க மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி மண்பானையில் செஞ்சுருக்கனால நான் மீன் சேர்த்துட்டு உடனே ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டேன். இது எனக்கு கரெக்டாக வெந்துடும். ஏன்னா மண்பானை கொதிச்சுட்டே தான் இருக்கும். கொஞ்சம் ஆஃப் பண்ணால் கூட 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா அவ்வளோதான், மீன் வெந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் பாருங்கள், குழம்பு கொதிச்சுட்டு தான் இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான மீன் குழம்பு ரொம்ப சுலபமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.